நம்ம கோயம்புத்தூர்ல மகாராஜா சிக்கன், ஆந்திரா சிக்கன், இது டான் சிக்கன், இது மங்கோலியன், இது கராச்சிங்க, பெங்களூர் சிக்கன். இப்படி குடில் செட்டப்ல ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட சாப்பிட்றதுக்கு ஒரு தரமான ஸ்பாட் தான் இந்த சன் அண்ட் மூன் ரெஸ்டாரண்ட். இவங்க கிட்ட ஃபேமிலிக்கான டைனிங் இருக்கு அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சில் பண்றதுக்கான டைனிங் இருக்கு. சிக்னேச்சர் ஐட்டம் எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் கராச்சி சிக்கன் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா வேற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஆந்திரா சிக்கன் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா செம ஸ்பைசியா இருந்துச்சு. அடுத்து பவுண்டரி சிக்கன், நாட்டுக்கோழி சட்டிக்கறி ஃப்ரை எல்லாமே சாப்பிட்றதுக்கு தரமா இருந்துச்சு. நெக்ஸ்ட் நாட்டுக்கோழி பக்கெட் கிரேவியை ஒயிட் ரைஸ்ல போட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்ல பிளாட் ஆயிருவீங்க. சாப்பிட்ட ஸ்பைசிக்கு இளநீர் பாயாசம் ஒன்று சொன்னீங்கன்னா இதாண்டா வாழ்க்கைன்ற மாதிரி. இங்க பர்த்டே பார்ட்டிஸ், கெட் டுகெதர், கார்பரேட் மீட்டிங்ஸ் நடத்துறதுக்கு இந்த பிளேஸ் கரெக்டா இருக்கும். கார் பார்க்கிங்லாம் கூட தாராளமா இருக்கு. இவங்க ஷாப் நீலாம்பூர் BMW ஷோரூம் பக்கத்துல தான் லொகேட்டா இருக்கு. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. பை.